ஹலோ கைஸ், சென்னையில் IIFMல HVAC கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து டே 11 கிளாஸுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து மார்க் இன்டர்வியூ இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ கிளாஸ் முடிச்சுட்டு நம்ம ரூம் வந்துட்டோம். நாளைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. பட் நாங்கள் வந்து ஊருக்கு போனதுக்கப்புறம் வந்து அட்டன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி ஊருக்கு கிளம்பிட்டோம். ஃபைனலாக நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஏன் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை கிடச்சிடுச்சு அப்படின்னா அடுத்த நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. வேலை கிடச்சிட்டு உடனே லீவ் எடுத்தால் நல்லாவாக இருக்கும். ஸோ வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே லீவ் எடுத்து ஒரு வாட்டி ஊருக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் இப்போது போகிறோம். கோயம்பேட்டிலேருந்து 5:30 பஸ்ஸுக்கு நாங்கள் போகலாம் அப்படின்ட்டு இருந்தோம். பட் இப்போவே பார்த்திங்கன்னா 5 மணி ஆகிடுச்சு. ஸோ ஒரு வழியாக கோயம்பேடு வந்துட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போ ஊருக்கு போகிறதுக்கான மெயின் பர்பஸ் என்னென்னா, நான் சொன்ன மாதிரியே IIFMல 15 days தான் ஃப்ரீ அக்காமடேஷன். ஸோ அதுக்கப்புறம் தனி வீடு தான் நம்ம பார்த்தாகணும். ஸோ அப்படி போகும்போது நம்ம தான் சமைச்சு சாப்பிடணும். ஸோ அதுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் நாங்கள் இப்போ போகிறோம். பஸ்ஸை பார்த்துட்டோம். இந்த பஸ்ஸில் தான் நம்ம போகிறோம். பஸ்ஸுக்குள்ளே ஏறி ஒரு சீட்டை போட்டாச்சு. இது வந்து நாஞ்சில் 2 பஸ் வித் புஷ் பேக் சீட். 2 weeks தாண்டி நாங்கள் இப்போ ஊருக்கு போகிறோம். ஸோ கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6:20 பஸ் எடுத்துட்டாங்க. நாளைக்கு காலையில் ஒரு 7:30 போல் நாங்கள் போய் சேர்ந்துடுவோம். சாப்பிட கொஞ்சம் நேரம் நிப்பாட்டினாங்க. சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போது தூங்க போகிறோம். ஸோ நாளைக்கு காலையில் நான் அவங்கள வந்து மீட் பண்ணுறேன். ஸோ விடிஞ்சிடுச்சு. கன்னியாகுமரி உள்ள என்டர் ஆகிட்டோம். விண்டு மில்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்தப்போ பார்த்த சேம் விண்டு மில்ஸ். நாகர்கோவில் வந்து சேஃபாக ரீச் ஆகிட்டோம். ஸோ அவங்க ஒவ்வொரு பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் என் பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ கைஸ், நம்ம இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து 2 days நிற்க போகிறேன். 2 days தாண்டி நம்ம சென்னைக்கு திரும்ப கிளம்ப போகிறோம். ஸோ திரும்ப கிளம்பும்போது நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய். ஸோ கைஸ், நம்ம இப்போ வந்து திரும்ப சென்னைக்கு போகிறோம். தூரத்தில் பாகுபலி அரண்மனை மாதிரி இருக்கிறது தான் வந்து ராம்கோ சிமெண்ட் ஃபேக்ட்ரி. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். வந்துட்டோம். ஸோ நம்ம இப்போ வந்து சாப்பிட்டுட்டு கிளாஸுக்கு போய்ட்டுருக்கோம். ஸோ கிளாஸ் முடிச்சிட்டோம். எனக்கு கொடுக்குற மாதிரி டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போது சாப்பிட போகிறோம். ஸோ கைஸ், டுடே இஸ் த இன்டர்வியூ டே. குளிச்சுட்டு ஷேவ் பண்ணி இன்டர்வியூக்கு கரெக்டாக பக்காவாக ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம தரமணியில் இருக்கக்கூடிய ராமானுஜன் IT சிட்டி அப்படின்ற கம்பெனியில் தான் இன்டர்வியூ போக போகிறோம். ரெடியாக இன்டர்வியூ போகிறோம். ஆமாம், எனக்கு இன்றைக்கி பர்த்டே. ஸோ நம்ம இன்டர்வியூக்கு தேவையான கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸு ஜெராக்ஸ் எடுத்துட்டோம். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு நம்ம இப்போ இன்டர்வியூ போயிட்டுருக்கோம். லிட்டில் மவுண்ட்லேருந்து திருவான்மியூர் பஸ் ஏறிட்டோம். கரெக்டாக டைடல் பார்க் சிக்னல் பக்கத்தில் இறங்கிட்டோம். ஸோ கைஸ், இதுதான் வந்து கம்பெனி. சரி, ஓகே, நான் இன்னும் கரெக்டாக உங்களை இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்து மீட் பண்ணுறேன். பை. ஃபைனலி நாங்கள் 3 பேரும் ஒரே கம்பெனியில் செலக்ட் ஆகிட்டோம். ஓகே, நாங்கள் இந்த கம்பெனியில் வந்து HVAC டெக்னீஷியனாக ஒர்க் பண்ண போகிறோம். நாளையிலேருந்து எங்களை ஒர்க்குக்கு ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் நாளையிலேருந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா IIFM போயிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிச்சுட்டு யூனிஃபார்ம் வாங்கிட்டு திரும்ப ரூமுக்கு போக போகிறோம். ஸோ பஸ்ஸுக்காக வெயிட்டிங். ஸோ கேஸ், நாங்கள் IIFM போனோம். IIFM போனப்போ அவங்க வந்து ஹெட் ஆஃபீஸான சைதாப்பேட்டுக்கு எங்களை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்காக போக சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ மெட்ரோவில் சைதாப்பேட் போக போகிறோம். அண்டர் கிரவுண்ட் மெட்ரோவை பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல.
ஸோ கைஸ், நம்ம இப்போ செலக்ட் ஆகிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ராமானுஜன் ஐடி சிட்டி கரெக்டாக. பட் நாங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக அந்த கம்பெனியில் செலக்ட் ஆகலை. எங்களை வந்து கான்ட்ராக்ட் பேசிக்கில் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் கான்ட்ராக்ட் கம்பெனியோட நேம் வந்து ஷபரி. ஸோ அந்த ஷபரியோட மெயின் ஹெட் ஆஃபீஸ் தான் வந்து சைதாப்பேட்டில் இருக்குது. அங்கே தான் நம்ம இப்போ போகிறோம். ஸோ அங்கேருந்து ஃபெடரல் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். Next train to airport is arriving on platform 1 in 6 minutes. இன்னும் 3 நிமிஷத்தில் ட்ரெயின் வந்துடும். வந்துட்டோம். ஸோ கைஸ், இன்றைக்கி வந்து எங்கள் ஃபஸ்ட் டே. இதுதான் வந்து எங்களுடைய யூனிஃபார்ம். ஸோ நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். 9 மணி தொட்டு 6 மணி வரைக்கும் எங்களுக்கு ஷிஃப்ட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜெனரல் ஷிஃப்ட்டு 6 மணிக்கு முடியும். ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய். ஸோ கேஸ், இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஏன்னா போகும்போது ஒரு ஷர்ட்டு போட்டுட்டு போனேன், இப்போ வரும்போது இன்னொரு ஷர்ட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை, நான் வெளில போட்டிருந்த யூனிஃபார்ம் வந்து மடித்து பேக்குள்ளே வச்சுருக்கேன். ஸோ எங்களுக்கு ஃபஸ்ட் டே வந்து பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. தியரட்டிக்கலாக படிச்சுட்டு இங்கே வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ கேஸ், அவ்வளவுதான். சென்னையில் IIFMல HVAC கோர்ஸ் படித்தா வேலை கிடைக்குமா அப்படின்ற கேள்விக்கான பதில் எஸ், கிடைக்கும். அதுக்கான ப்ரூஃப் தான் இந்த வீடியோ. சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மேலும் HVAC ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வரப்போகுது. ஸோ இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் தந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.